இது என்னது? என் பொண்டாட்டி பாவட நட இங்க எப்படி வந்துச்சு? ஆமா பம்பு. இது பாம்பு. டேய் கருப்பா சொன்னா கேளு, உனக்கு ஓவர் ஆயிடுச்சு. ஏ போடா, ஓவரு ஃபீவர்னு. நான் தலைகிறா தான் குதிப்பேன். ஐயோ போச்சே. ஏதா ஒரு பேச்சு சொன்னா அப்படி விட்டுருவியா? எடுத்த பையல. உன் வயசு என்ன, உன் சைஸ் என்ன? ஏண்டா அங்கே என்னடா பின்னாடி பின்னாடி பாக்குற? அதெல்லாம் எடுத்தாச்சு. இந்தா இதைத்தானே தேவை, போய் விட்டிக்க.